டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஜாப்காம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேவல் ஷிப் ரிப்பேர்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற 14 வேகன்சிஸ்க்கான டிரைவர் நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம். ஸோ ஃபார் டிரைவர் வேகன்சிஸ்க்கு யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம கிளியராக பார்க்கலாம். ஓகே, நேவல் ஷிப் ரிப்பேர்ட் அப்படின்னு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற ஒன் ஆஃப் த கப்பல் கட்டும் தளம் தான் நேவல் ஷிப் ரிப்பேர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அனௌன்ஸ் பண்ணிக்கிற 14 டிரைவர் வேகன்சியோட ஜாப் லொகேஷன் எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போர்ட் பிளேயர் எங்கே இருக்குது அப்படின்னா அந்தமான் நிக்கோபார் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, செலெக்ஷன் பர்சன் நீங்கள் போகிறதாகட்டும், ஜாப் லொக்கேஷன் ஆகட்டும், எல்லாமே அந்தமானில் இருக்கிற போர்ட் பிளேயர் தான். இதுக்கு எந்த ஒரு இன்டர்வியூ கிடையாது, ரிட்டன் எக்ஸாம் மட்டும் தான். சிலபஸ் தெளிவாக காமிச்சிருப்பாங்க. ஃபர்தராக ஸ்டெப் பை ஸ்டெப்பில் கிளியராக பார்க்கலாம். ஸோ இந்த வேகன்சிஸ்க்கு இந்தியா ஃபுல்லாக எல்லாருமே அப்ளை பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா, இந்தியன் நேவி இன்வைட்ஸ் அப்ளிகேஷன். என்ன போஸ்டிங் அப்படின்னா சிவிலியன் மோட்டார் டிரைவர் குரூப் சி கேட்டகரி தான் கேட்டுருக்காங்க. நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாகவோ இல்லை நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் மூலியமாக சென்ட் பண்ணலாம். ஆர்டினரி போஸ்ட்டில் பண்ணக்கூடாது, ஒன்லி ரிஜிஸ்டர் ஆர் ஸ்பீட் போஸ்ட்டில் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் போர்ட் பிளேயராக இருக்கலாம். ஃபர்தராக எனிவேர் இன் இந்தியா மாற்றுறதுக்கும் சான்சஸ் நிறையா இருக்குது. இந்த பாயிண்ட்டை தெளிவாக மென்ஷன் பண்ணி சொல்லிட்டாங்க. ஓகே, இப்போ 14 வேகன்சிஸ் இருக்குது. அன்ரிசர்வ் எவ்வளோ, ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, இடபிள்யூஎஸ் எல்லாமே காமிச்சிருப்பாங்க. ரிசர்வேஷன் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். சேலரி பொறுத்தவரை 19,900 to 63,200 தான் ஃப்ரெண்ட்ஸில் இருக்கும். நெக்ஸ்ட் அப்ரிவேஷன் ரிசர்வேஷன்ஸ் ஃபுல்லாக காமிச்சிருப்பாங்க. ஏஜ் பொறுத்தவரை 18 வயசுலேருந்து 25 வயசு உள்ளவங்க அப்ளை பண்ண முடியும். அண்ட் குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 10வது கண்டிப்பாக பாஸ் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஐ மீன் ஒரு வெஹிக்கிள் ஸ்டாப் ஆகிடுச்சு அப்படின்னா அது ரன் பண்ணுறதுக்கான ஃபர்ஸ்ட் லைன் மெயின்டெனன்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிரைவிங் லைசன்ஸ் வேணும். ஹெவி வெஹிக்கிள் கேட்டிருப்பாங்க. 1 year ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்க்கான ஹெவி மோட்டார் வெஹிக்கிள் டிரைவிங்கும் கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ ஹெவி வெஹிக்கிள் வித் 1 year ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ரிலாக்ஸேஷன் ஆஸ் பர் த கவர்மெண்ட் ஆப்ஸ் தான். ஃபார் எஸ்சி எஸ்டி பிரினர்ஸ்க்கு 5 years, ஓபிசி நான்-கிரிமினல்ஸ்க்கு 3 years சொல்லியிருப்பாங்க. இஎஸ்எம் ஆல்சோ கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். மோட் ஆஃப் செலெக்ஷன் பதில் அப்ளிகேஷன் ஷார்ட்லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட்லிஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஸோ போர்ட் பிளேயரில் ஒரு ரிட்டன் எக்ஸாம் வைப்பாங்க. ரிட்டன் எக்ஸாம் போகிறதுல ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், அவேர்னஸ், ரீசனிங், அப்புறம் ஜென்ரல் இங்கிலீஷ், நியூமரிக்கல் ஆப்டி இது மாதிரி குவிஸ் தான் இருக்கும். 100 marks சொல்லியிருப்பாங்க. சிலபஸ் ஆல்சோ தெளிவாக காமிச்சிருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்டர்வியூ எதுவுமே கிடையாது. இதுக்கான கால் லெட்டர்ஸ் எல்லாமே பார்த்தா உங்களுக்கு த்ரூ உங்களோட வீட்டுக்கே அங்கே சென்ட் பண்ணிடுவாங்க. இதுக்கான செல்ஃப் அட்ரஸ்டு என்பதை அப்படி நீங்கள் வச்சு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயே கொடுத்துருப்பேன். நம்மளோட நோட்டிஃபிகேஷனில் இருக்கும். jobcom.in வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா எல்லா இன்ஃபர்மேஷன்ஸ் கிளியராக கொடுத்துருப்பேன். அதுக்கான லிங்க்மே நான் டிஸ்கிரிப்ஷன் தெளிவாக கொடுத்துருப்பேன். செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் ஆல்ரெடி சொல்லிட்டேன். போர்ட் பிளேயர் அந்தமான் நிக்கோபார் தான். அண்ட் ஃபர்தராக கண்டினியூ பண்ணி உங்களுக்கு எங்கே வேணாலும் இருக்கலாம். எப்படி ப்ரோ அனுப்புறது அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. ஃபில் அப் பண்ணி த கமோடர் சூப்பர் இன்டர்நெட் ஃபார் ஓஸ்ஐ ரெக்ரூட்மெண்ட் செல் இந்த அட்ரஸ் இங்கே சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சென்ட் பண்ணும்போது எல்லாமே ஒரு கவரில் போட்டு பேக் பண்ணிட்டு இந்த கவருக்கு மேலே வந்து அப்ளிகேஷன் ஃபார் த போஸ்ட் ஆஃப் சிவிலியன் மோட்டார் டிரைவர் ஆர்டினரி கிரேட் அண்ட் கேட்டகரி என்ன நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சென்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் செல்ஃப் அட்ரஸ்டு என்வெலாக வச்சு சென்ட் பண்ண மாதிரி தான் இருக்கும். 23-13 கவரில் ஒரு எம்டி கவரில் 2 address உங்கள் அட்ரஸ் எழுதிட்டு அதில் நீங்கள் 45 rupees ஸ்டாம்ப் போட்டு அனுப்புகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க், நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஜாப்காம்லேயே கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, அது கூட நீங்கள் என்ன அட்டாச் பண்ண அப்படின்னா உங்களோட ஓபிசிக்கான சர்டிஃபிகேட்டில் எஸ்சி எஸ்டிக்கான சர்டிஃபிகேட் கேட்டிருப்பாங்க. 10th மார்க் ஷீட், பர்த் சர்டிஃபிகேட் கேட்டிருப்பாங்க. 2 additional ஃபோட்டோ கேட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஹையர் குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் கேட்டிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் கேட்டிருப்பாங்க. ஓகே, இந்த பிடிஎஃப் காப்பிலே லாஸ்ட்டில் வந்தீங்க அப்படின்னா அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து A4 ஷீட்டில் பிரிண்ட் எடுத்து ஃபில் அப் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபோட்டோ ஓட்டுங்க. ஃபோட்டோ ஓட்டி செல்ஃப் அட்டஸ்டட் சொல்லியிருப்பாங்க. மேலே நீங்கள் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் எல்லாமே நீங்கள் கேப்ஸில் ஃபில் அப் பண்ணுங்கள். அப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுங்க என்க்ளோசஸை மேலே கொடுத்துருப்பாங்க. ஸோ பொதுவாக நீங்கள் எதுவுமே ஃபில் அப் பண்ணக்கூடாது. இது ஆஃபீஸ் யூஸ் ஒன்லி தான். அது கீழே அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் ஃபில் அப் பண்ணுங்கள். எல்லாமே கேப்ஸில் ஃபாலோ பண்ணுங்கள். பேர், ஃபாதர்ஸ் நேம், டேட் ஆஃப் பர்த் எல்லாமே பேசிக்ஸான இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டிருப்பாங்க. பெருசாக அதுவும் கேட்டிருக்க மாட்டாங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் அப்புறம் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன்ஸ் கேட்டிருப்பாங்க. எல்லாமே நீங்கள் ஃபில் அப் பண்ணிட்டு லெஃப்ட் தம் இம்ப்ரெஷன் வைக்கிற மாதிரி இருக்கும். சைன் பண்ணுங்கள், பிளேஸ் எழுதுங்க, டேட் எழுதுங்க. நீங்கள் A4 பிரிண்ட் எடுக்கும்போது இந்த DVAPங்கிற பாயிண்ட்டில் நீங்கள் ஃபுல்லாக எரேஸ் பண்ணிட்டு நீங்கள் பிரிண்ட் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ தான் இங்கே சப்மிட் பண்ண மாதிரி இருக்கும். ஃபர்தராக இந்த டிரைவர் வேகன்சிஸ் பற்றின டவுட்ஸ் கமெண்ட்ஸ் தான் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸுக்கு தெரியப்படுங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.